நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது பாயும் புலியா அல்ல பயந்தோடும் புலியா? இணையவாசிகளை வியப்பில் ஆழ்த்திய வீடியோ. இணைய உலகம் பலவிதமான அற்புதங்களை தன்னுள்ளே கொண்டுள்ள ஒரு வித்தியாசமான உலகமாகும். இங்கு பல விதமான விஷயங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்கிறோம். இங்கு பகிரப்படும் செய்திகளும் புகைப்படங்களும் வீடியோக்களும் நமக்கு பல செய்திகளை வழங்குகின்றன. விலங்குகளின் உலகின் நாம் நம்ப முடியாத, அருகில் சென்று பார்க்க முடியாத பல பல நிகழ்வுகளை நாம் இணையத்தில் காண்கிறோம். இந்த வகையில் வனப்பகுதியில் நடந்த இந்த சம்பவம் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. புலி என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவதுதான் கம்பீரமான தோற்றமும் அதிர வைக்கும் கர்ஜனையும் தான். கம்பீரமான தோற்றம் கொண்ட புலி வனத்தில் பிற விலங்குகளை வேட்டையாடி தும்சம் செய்வதை பார்த்திருப்போம். எந்த விலங்குகளுக்கும் புலியை எதிர்த்து நிற்கும் தைரியம் இருக்காது. பாயும் புலியை கண்டால் பயந்தோடும் விலங்குகளை நாம் பார்த்திருப்போம். ஆனால் இதனை பொய்யாக்கும் வகையில் புலி ஒன்று பயந்து நடுங்கும் வீடியோ உங்களை வியப்பில் ஆழ்த்தும். சிங்கத்திற்கு இணையாக வலிமை கொண்ட புலி என்றாலே அது வீரத்தையும் கம்பீரத்தையும் நாம் முன்னால் கொண்டு வருகிறது. அதன் கர்ஜனையும் கேட்டால் நமக்கெல்லாம் திகில் ஏற்படும். காட்டில் உள்ள மற்ற விலங்குகளை எல்லாம் அதன் சத்தம் கேட்டாலே அடங்கி ஓடுகின்றன. புலி தொடர்பான வேட்டை வீடியோக்களை நாம் அதிகம் பார்த்திருப்போம். ஆனால் இது வேடிக்கையான வீடியோ. ஆம், புலி ஒன்று ஜாலியாக சக புலி ஒன்றை சீண்டுகிறது. வனத்தில் படுத்து கொண்டு இருக்கும் புலி இதனால் பயந்து நடுங்கி அதனை சீண்டிய புலியையும் நடுங்க வைத்த வீடியோவை பாருங்கள். திறந்த வெளியில் வனப்பகுதியின் அமைதியாக தன்னை மறந்து ஆழ்ந்த தூக்கத்தில் படுத்துக்கொண்டு நிம்மதியாக இருந்த புலியை சக புலி ஒன்று பயமுறுத்திய வீடியோவை பார்த்தால் ஆச்சரியப்படுவீங்க. இந்த வீடியோவை பார்க்கிற நீங்களும் இந்த வீடியோவை பற்றின கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.